வணக்கம். ஏஞ்சல் சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஃப்ரைட் சிக்கன். இது நம்ம சாதாரணமாக ஃப்ரை பண்ணுற மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம பண்ண போகிறோம் இன்னைக்கு. வாங்க அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இது லெக் பீஸோடைய அதில் இருக்க போன்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் போனோட போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூட இப்போ 3 ஸ்பூன் அரிசி பவுடர் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி, 1/2 ஸ்பூன் சில்லி பவுடர். இதை எக் ஒயிட் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு எக்கோட இதை ஊற்றி இது ஃபுல்லாக பிசைஞ்சிடலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். இது கூடவே 1 ஸ்பூன் ஜீரக பவுடர் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் இது நல்லா ஊற விடலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இது கூட 1 ஸ்பூன் பிரெட் கிரம்ஸ் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 1 ஸ்பூன் மட்டும் சேர்த்து இதை கொஞ்சம் கலந்துட்டு நம்ம இதை பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சிக்கனை புரட்டி எடுக்க இந்த கார்ன்ஃப்ளவர் இது வறுக்காதது, மிக்சியில் விட்டு 2 சுற்றி எடுத்துக்கலாம். இதை கார்ன்ஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிக்கனாக எடுத்து இதில் புரட்டி எடுத்துட்டு நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். பேன் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இது ஒன்றா போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இது டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நம்ம பிரெட் கிரம்ஸும் போட்டிருக்கோம், கார்ன்ஃப்ளவரும் போட்டிருக்கோம், எக்கு ஒயிட்டும் வரை சேர்த்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். இது நல்லமா திருப்பி விட்டுடலாம். ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இது மாதிரியே நம்ம பேலன்ஸ் இருக்க சிக்கன் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துடலாம். நம்மளுடைய ஃப்ரைட் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.
இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இந்த கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். சிக்கன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.